பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொன்னீரே. நாளிலும் கூட அப்படியே நீதிமான்களாக ஒவ்வொருவரும் இருக்கவும், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிறதுனாலும் இந்த இரத்தத்தினால் கழுவப்படுகிறதுனாலும் ஒரு மனிதன் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று நீதிமான் ஆக்கப்படுகிறதுனாலே அந்த நீதிமானுக்கு தேவனுக்கு முன்பாக ஆனந்த சந்தோஷம் இருக்கும். ஆண்டவரே, அவன் மகிழ்ந்து களி கூறுவான் என்று சொல்லி பேசினது வார்த்தையின்படி எப்பொழுதும் உமக்குள் மகிழ்ந்து களி கூறுகிற அனுபவம் உம்முடைய பிள்ளைகளுக்கு இருப்பதாக. எப்பொழுதும் ஆனந்த சந்தோஷம் அடைகிற கிருபைகள் உம்முடைய பிள்ளைகளுக்குள் இருப்பதாக. உம்முடைய நாமத்தினாலே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க கிருபை தருவீராக. ஆனந்த சந்தோஷத்தை ஒவ்வொருவரும் அனுபவிக்கிற கிருபைகள் உண்டாயிருக்கட்டும். ஒவ்வொருவரு நீதிமான்களாக உமக்குள் நிலைத்திருந்து ஆண்டவரே மகிழ்ந்து களி கூற கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய சமூகத்திலே மகிழ்ந்து களி கூறுகிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் இருக்க உதவி செய்யும். இந்த நாளிலும் கூட ஒருவேளை பாவத்திலே அடிமைப்பட்டு பிறந்தவர்களாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே பாவங்கள் மன்னிக்கப்படட்டும், பரிசுத்தமாக்கப்படட்டும். உம்முடைய சமூகத்திலே மகிழ்ந்து களி கூறட்டும். ஆனந்த சந்தோஷம் அடைவதற்கான பலன்கள் உண்டாயிருக்கட்டும். ஆசீர்வதியும். இம்மையில் மாத்திரமல்ல, மறுமையிலும் உமக்கு முன்பாக நிற்க தகுதி உள்ளவர்கள், நிற்க பாத்திரவான்களாய் இருக்கும்படியாய் நீதிமானின் வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. உதவி செய்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நீங்க பொறுப்பிடுங்க, பாதுகாத்துக் கொடுங்க. இப்பொழுதும் ஆண்டவரே, உடைய ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உலகத்தில் இருக்க எல்லா ஊழியக்காரங்க பரிசுத்தவான்களுக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் முடிவு வரையும் நம்முடைய நிலையத்திற்கு உதவி செய்யுங்க. நிற்கிறோம் என்று சொல்லி விழுந்து போகாதபடி காத்துக் கொடுங்க. பரிசுத்தமாக ஜீவிக்க உதவி செய்யுங்க. சாட்சியா நிறுத்துங்க. எப்பொழுதும் அந்த நீதிமான் என்கிற அந்த நிலையை விட்டு விழுந்து போகாதபடி காத்து கொள்ளுங்க. ஆனந்த சந்தோஷம் அடைய மகிழ்ந்து கலிகூற கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்படி செய்யறதுக்கா நன்றி. ஆத்தும அறுவடைகள் இந்த பிள்ளைகளை கொண்டு உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். காத்துக்கொள்ளும். நாமத்தை மகிமைப்படுத்தும். மகிமைப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். மேலும் ஆண்டவர் இந்த நாளிலும் கூட பலவீனத்தோடு விக்கினத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறோம். வியாதிகள் நீங்கி சுகமடையட்டும் ஜெபிக்கிறோம். நோய்கள் நீங்கி சுகமடையட்டும் ஜெபிக்கிறோம். அப்படி தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் உடைய தழும்புள்ள கரத்தினால தொடப்பட்டு சுகமடைவார்களாக, ஆரோக்கியம் அடைவார்களாக, பலனடைவார்களாக. சுகத்தையும் ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உண்டாயிருக்கிற சுகமும் ஆரோக்கியம் பிள்ளைகள் மேல தங்கட்டும், தாபரிக்கட்டும். ஆசீர்வதித்து கனப்படுத்தி அருளும். உடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி அருளும். மகிமைப்படுத்துகிறதற்காக நாங்கள் கொடாகுடி நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காக நாங்கள் கொடாகுடி நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேல் நடத்துவீராக. தழும்புள்ள கரம் நீட்டப்பட்டிருக்கிறதுக்காக நன்றி. ஆரோக்கியம் வருகிறதுக்காக நன்றி. பலன் வருகிறதுக்காக நன்றி. கிருபை சூழ்ந்து கொள்ளுகிறதுக்காக நன்றி. மேலும் ஆண்டவர் இந்த நேரத்திலும் பில்லி சுனிய கட்டுகள், மந்திர கட்டுகள், பிசாசின் கட்டுகள்ல சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிசாசுகளின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். சூனிய கட்டுகள் அறுக்கப்படட்டும். மந்திர கட்டுகள் அறுக்கப்படட்டும். விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால விடுதலையின் பிரசன்னம் உடைய பிள்ளைகளை மூடட்டும் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உண்டாயிருக்கிற விடுதலை உடைய பிள்ளைகள் மேல் பலிக்கேற்றும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற விடுதலை உடைய பிள்ளைகள் மேல் இப்பொழுதே உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சத்துருக்கள் மேலெல்லாம் ஜெயம் எடுக்கிறோம். உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற அசுத்த ஆவிகள் மேலெல்லாம் ஜெயம் எடுக்கிறோம். சபிக்கப்பட்ட ஆவிகளை துரத்தி விடுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அது துரத்தப்பட்டு நரக பாதாளத்துல தள்ளுண்டு போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் அப்படியே போராட்டங்கள் நீங்க இருக்காய் ஸ்தோத்திரம். நித்திரையில எல்லா போராட்டத்தை உண்டாக்குற வல்லமைகள் செயலுக்கு இருக்க நன்றி. பலவீனங்களை ஏற்படுத்துகிற வல்லமைகள் செயலுக்கு இருக்க நன்றி. எல்லா பிசாசின் கிரியைகள் விலகி போருக்க நன்றி. பயத்தின் ஆவிகளை இயேசு நாமத்தினால் கடைந்து கொள்ளுகிறேன். பயமுறுத்துகிற ஆவிகள் இயேசு நாமத்தில் காட்டப்பட்டு போவதா. சபிக்கப்பட்ட வல்லமைகள் செயலந்து போறதுக்க நன்றி. விரோதமாய் எழுதப்பட்ட சீட்டுகள் எரிந்து போகட்டும். விரோதமாய் எழுதப்பட்ட தகடுகள் இயேசு நாமத்துல ஒன்றுமில்லாமல் போகட்டும். மையின் மாந்திரிகத்தின் கிரியைகள் செயலற்று போகட்டும்.
மந்திரவாதிகளை கூட மனம் திரும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுது சபிக்கப்பட்ட சத்துருக்கள் எல்லாம் செயலிழந்து போறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக நன்றி. அதிசயங்களை கர்த்தர் செய்கிறதுக்காக நன்றி. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறதுக்காக நன்றி. ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. கனப்படுத்துங்க, நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மகிமைப்படுத்துகிறதற்காக நாங்கள் கோடாகோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எனக்கு கடன் பிரச்சனை ஒவ்வொருவரையும் கர்த்தர் சீக்கிரத்தில் அவங்க கடன் அடைப்பதற்கான அனுகூல வாசல்களை வழிகளை திறந்து கனப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மேலும் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டிக் கொண்டு அத்தனை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆஸ்வதிங்க. அவங்களுடைய வருமானங்களை கர்த்தர் ஆஸ்வதிங்க. அவங்க குடும்பங்களை கர்த்தர் ஆஸ்வதிங்க. ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால அவருடைய வாஞ்சைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற ஜெபிக்கிறோம். வேலைக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை வாய்ப்புகளை தாரும். வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேலைகளை கர்த்தர் ஆஸ்வதியும். ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால அவர் ஆஸ்வதிப்படட்டும். ஆசிரியர், கல்லூரியில பணியாற்றும் பேராசிரியர் இருக்கிறவங்க, அரசாங்க பணியில இருக்கும், காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல, ஜுடிஷியல்ல, பற்பல விதமான அரசு பணிகள்ல இருக்கிற உங்களுடைய நாமம் தரிக்கப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள் சாட்சியா இருக்கட்டும். மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டர்ல இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் செய்கிற பணிகளில் நம்முடைய கரம் இருப்பதாக சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவராக இயேசு நாமத்தினுடைய பிள்ளைகளை எதிர்பார்த்திருக்க நன்மைகள் உண்டாகட்டும். வியாபாரம் பண்றவங்க, சொந்தமா பிசினஸ் பண்றவங்க, இயேசுவின் நாமத்துல அவங்க செய்யக்கூடிய தொழில்கள்ல, அவங்க செய்யக்கூடிய பிசினஸ்ல கர்த்தருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாய் அமரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை வர்த்திக்கப்பட முடியாது ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை பெருக செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் பெரிய ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால விவசாயம் பண்றவங்க, விவசாய கூலி தொழிலாளர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மேனுஃபேக்சர் யூனிட் வச்சிருக்கிறவங்களை கர்த்தர் பொறுப்பெடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக. அப்படியே எடுத்து நடத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஊழியத்தை தாங்குற பிள்ளைகள், ஊழியத்துல இணைந்து நிற்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேராய் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்வதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தி அருளும், கனப்படுத்தி அருளும். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். மகிமைப்படுகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் திருமண காரியங்களுக்காக எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை தந்த ஆசீர்வதியும். தொழில் தொடங்க ஆண்டவரை வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற தொழிலை கற்று தர முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவர் வேலைக்காக எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கற்று ஏற்படுத்தி ஆஸ்வதி கனப்படுத்தும். நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆஸ்வதிக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. மேலும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்குங்கிற பிள்ளை கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆஸ்வதியும். சிசுகளை சுமந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நாளுக்கு ஏற்ற வளர்ச்சியை குழந்தைக்கு கொடுத்து குறித்த நல்ல தாய் பிரித்து தர முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதில் அப்படியே செய்து ஆஸ்வதிக்காய் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். வழக்குகள்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். வழக்குகளின் நிமித்தம் அலைச்சல்களை கத்தராது அது முடிவுக்கு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் சீக்கிரத்துல அந்த வழக்குக்கு முடிவை கொண்டு வந்து நம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கிருபை தாங்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிக அலைச்சல் என்று சொல்லி கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற அலைச்சல்களை கத்தை மாற்றி போடுகிற ஸ்தோத்திரம். இனி நீ அலைந்து கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அலையாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய கரம் உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் அலைச்சல்களை கத்தை மாற்றி போடுகிற ஸ்தோத்திரம். கிருபை தாங்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்கள் செய்ய நன்றி சொல்கிறோம். மேலும் ஆண்டவர் இந்த நாளில் பிறந்த நாள் மற்றும் திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் மேல கிருபை தங்குவதாக. அவர்கள் உமக்கு முன்பாக எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூறுவார்களாக, ஆனந்த சந்தோஷம் அடைவார்களாக. கர்த்தருடைய சமூகம் எப்பொழுதும் உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் அப்படியே நீர் ஆசீர்வதித்து ஆனந்த சந்தோஷம் அடையவும் மகிழ்ந்து களி கூறவும் பண்ணுகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே காத்துக்கொள்ளும் அப்பா. மேலும் ஆண்டவரே இந்த நாள்ல பிரயாணப்படுகிற பிள்ளைகளுடைய பிரயாணங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணும். போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்னவர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே போற காரியம் ஜெயமா முடியட்டும், சுகபத்திரமா வந்து சேரட்டும். கர்த்தர் காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே இந்த நாளில் கூட ஆண்டவரே வீட்டுல ஜெப கூட்டங்கள் வைபவங்கள் வச்சு கர்த்தர் எழுந்தருளி ஆசீர்வதிக்கணும்னு ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தின் மேல உண்டாக முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டு ஜெப கூட்டங்கள்ல கர்த்தர் ஆத்தும அருளை தர முடியாது ஜெபிக்கிறோம்.
ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அது மாத்திரமே சிறப்பு கன்வென்ஷன் கூட்டங்கள், சிறப்பு கூட்டங்கள் எங்கெல்லாம் நடக்குதோ கர்த்தர் அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் எழுந்தருளி ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தி அருளும். ஹalleluya உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆண்டவரே இந்த அதிகாலை நேரத்துல ஆண்டவரே ஒவ்வொருவரையும் எழுந்து ஆண்டவர் உம்முடைய சமூகத்துல வந்து காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் பெரியவராய் இருந்து பெரிய காரியங்களை செய்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாய் வெளிப்படுவதற்காக நன்றி சொல்லுகிறோம். காத்துக் கொள்ளும் உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பிசாசனம் விதித்திருக்கிற வலைகள் அருந்து போகட்டும். எல்லாம் மறைவான கண்ணிகள் தெரித்து போகட்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாத மனுஷரும் பொல்லாத பிசாசும் விதித்திருக்கிற வலைகளை கர்த்தர் அறுத்து போடும். எல்லா மறைவான கண்ணிகளை தெரிக்கப்படும். தடை கற்களை நொறுக்கி போடும். நாமத்தை மகிமைப்படுத்தும், கனப்படுத்தும், ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த நாடு உடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றியுள்ள நாளாக, விருத்தியுள்ள நாளாக, அற்புதத்தின் நாளாக, அதிசயத்தின் நாளாக, ஜெயமுள்ள நாளாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தர முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே ஸ்தோத்திரம். நீங்க ஆசீர்வாதத்தை அருளுகிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல வரம் மறவாதே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.